உடம்பே ஒடுக்கி வீடியோ எடுத்துனாங்க. நான் கூப்பிடலாம் பிரச்சனையே கிடையாது. அட போன கூப்பிட்டு போயிருக்கேன் நீ. போட்டோ தரமா இல்லை போன கூப்பிட்டு போயிருக்கேன் நீ. பாலைக்கு கூப்பிட்டு மாட்டேங்கன்னா யாரும் எடுத்துக்க மாட்டாங்களே. எல்லாரும் வெளியே பாரு அங்கே பாரு. என் ஃபோன் போச்சுன்னா அவங்க எடுக்க கூடாது. என் ஃபோன் எடுத்து போக கூட்டுறாங்க. எடுப்பாங்கண்ணா ஓகேண்ணா. சொல்லண்ணா அது பரவாயில்ல சொல்லண்ணா. அதான் இதெல்லாம் வச்சுக்கோங்க, அவசரப்படாது சரியா? எனக்கு கையில் குத்துரு. ஒரு பாட்டு தான் கொடுப்பான். ஏற்கனவே கையில் கொடுத்துருங்க ஒரு மீன். எடுக்கவே இல்லையே. எடுக்கலையா? ஓ போய் சொல்லாதீங்க. ஃபோனில் வேணாலும் பார்த்துக்கோ. நான் ஓ ஃபோன்லேயே நான் கட்டையில் தான் எடுத்தேன். அது தெரியும். ஆமாம் நம்ம எடுத்துக்கலாம் என்ன என்ன அவர் 60 ரூபா 4 மீன் என்ன அதெல்லாம் போ. ஓகே நம்ம பார்த்து வாங்க உன்னை மெச்சிடுவானுங்க. பார்த்துக்கலாம். யார் அது? பேசாது. வாங்க மேலே வந்துருங்க. யாரை பார்க்கணும்னா கூட சேர்ந்து அதெல்லாம் ஒரே பையனா? உள்ள போடுங்க. அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவ்வளோ பேர் வீடியோ எடுங்க. வேறு எடுக்க சொல்லிட்டு செல்வம் நல்லா வேலை செய்ய செல்வம். ஆமாம் எல்லாம் ஆமாம் அப்படியே லைட்டாக ஒரு எட்டி பாடுப்பா. ஓ வாய்ப்பே கண்ணா சத்தம் இடம் கொடுக்காது. ஏன் சொல்ல சத்தம் இடம் கொடுக்காது. ரெண்டு போடும். அதுக்குள்ள ஒரு போலீஸ் பண்ணு. அது ஒரு சின்ன மீன் போலீஸ் பண்ணு. சின்ன மீன் வரலாவ பண்ணு. எல்லாமே பிங்கர் அது. ஓகே கண்ணில் ஹைட்டாக இருக்கும். லைட்டாக ஏரியும்.
எனக்கு கொழுப்பு மட்டும் அப்படிமா வரும். மீனில் மஞ்சள் கலரில் வரும், ஒரு மீனில் வெள்ளை கலரில் வரும், இந்த ஒரு மீனில் மட்டும் ஆரஞ்சு கலரில் வரும். புரியல? அது வேண்டாமா, சனையாக தான் பரவாயில்ல, கொழுப்பு. அது ஆல்ரெடி வயிற்றுக்குள்ளே எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உடம்புல எவ்வளோ கொழுப்பு இருக்கலாம், அதனால போடக்கூடாது. வாங்கண்ணா, அந்த பையெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துருங்க, பக்கத்தில் நிற்கிறாங்க அவங்க கொடுத்துருங்க. ஆமாம், பையன் தான் போய் ஃப்ரீயாக வாங்குவீங்க. அதுதான் சொன்னேன். மீன் வெட்டுறதுலாம் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. 5 நிமிஷம் கூட ஆகிடா ஆகாது. எத்தனை போடணும்? ஏன்னா எத்தனை போண்டா மொத்தம் அப்படியே கனெக்ட் பண்ணு. ஏன்னா போனுங்க நான் தானே, அதான் கனெக்ட் பண்ணேன். வெட்டலாமா? நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா அப்படியே வெட்டினே இருப்பேன் நம்மன்னு. ஓகேவா? யாரும் வரல, ஏன்னா வரல, அவங்க எப்பயுமே எடுக்க மாட்டாங்க. வரலாமா வரல? ஓகே, நைட்டு கிளம்ப. சூப்பர். ஓகே பக்கா. எல்லாம் லாஸ்ட் அடி பார்த்தேண்ணா. எல்லாம் லாஸ்ட் நம்மள பாரு. இவர் இதோ கட்டா பாரு. பெருசு தான் பண்ணுவேண்ணா. பார்க்கலாம் என்ன பண்ணலாம். தீபா பாரு, தீபா பாரு, தீபா பாரு. இதான் அப்படியே போட பாருங்க. ஓகே, ஓகே, ஓவர் ஓவர். பின்னாடி வாங்கினா